Hello everyone, welcome to Infopedia. So நம்ம இந்த வீடியோல நம்ம வீட்ல இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் டியூப் லைட்ல இந்த எலக்ட்ரானிக் சோக் எப்படி ரீப்ளேஸ் பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ இந்த எலக்ட்ரானிக் டியூப் லைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 எக்யூப்மெண்ட் தான் இருக்கும். ஒன்றும் பெருசா இருக்காது. பல்ப் இருக்கும், அப்புறம் எலக்ட்ரானிக் சோக்கு, அப்புறம் இந்த டெர்மினல் இருக்கும். உங்களுக்கு பல்ப் நல்லா இருந்து உங்களோட பல்ப் வந்து எரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த சோக் தான் ஃபெயிலியர் ஆகும். அண்ட் மேபி இந்த டெர்மினல் வந்து லூஸ் கனெக்ஷன் இருந்ததுன்னா அதனால கூட உங்க பல்ப் வந்து எரியாம போகலாம். இந்த ஃபுல் ஃபிட்டிங்கை நீங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா 280 ரூபா செலவாகும். இதுவே நீங்க இந்த சோக் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா வெறும் 130 ரூபா தான் செலவாகும். அண்ட் இந்த சோக் ரீப்ளேஸ் பண்றதுக்கு ரொம்ப பெரிய டூல்ஸ்லாம் தேவையில்லைங்க. ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டெஸ்டரே வந்து போதுமானது. நம்ம வந்து ஈஸியா ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நான் வாங்கி வச்சிருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் சோக் மேக் பாத்தீங்கன்னா கிராம்ப்டன் கம்பெனியோடது. இதோட பிரைஸ் வந்து 130 ரூபா வருது. அண்ட் இந்த சோக் நீங்க 36 வாட்ஸ் பல்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், 40 வாட்ஸ் பல்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கிராம்ப்டன் எலக்ட்ரானிக் சோக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 வருஷம் வந்து வாரண்டி வந்து தருவாங்க. ஸோ பிளிப்ஸ் எலக்ட்ரானிக் சோக்கும் அதே மாதிரி தான் 1 வருஷம் வாரண்டி தருவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த எலக்ட்ரானிக் சோக் வேணுமோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான், கிராம்ப்டன் மேக் அப்படின்னா 130 ரூபா, பிளிப்ஸ் மேக் அப்படின்னா ஒரு 10 ரூபா அதிகம், 140 ரூபா வந்து வருது. ஸோ நான் வந்து இப்போ கிராம்ப்டன் மேக்கோட சோக் வந்து வாங்கியிருக்கேன். அண்ட் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த சோக் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இந்த சோக் எப்படி நம்ம ஈஸியாக சர்வீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் ஜஸ்ட் இந்த சோக் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எலக்ட்ரானிக் சோக் நம்ம கழட்டி எடுக்கிறதுக்கு 4 ஸ்க்ரூ வந்து போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த 4 ஸ்க்ரூ கழட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சோக் தனியாக கழண்டு வந்துடும். இப்போ நம்ம அந்த சோக் கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த டியூப்லைட்டோட ஃபிட்டிங்கில் லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 டெர்மினல் இருக்கும். அதில் தான் நம்ம பல்ப் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த டெர்மினல் இருக்கக்கூடிய ஒயரை ஃபஸ்ட் நம்ம கழட்டணும். அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு அந்த டெர்மினலை வந்து கழட்டி எடுங்க. ஸோ அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும். அந்த கிளிப்பை ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா இந்த டெர்மினல் மட்டும் தனியாக கலந்து வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், டெர்மினல் மட்டும் தனியாக கலந்து வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி ஆப்போசிட் எண்ட்லையும் கழட்டி எடுத்துக்கோங்க. கழட்டி எடுத்ததுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 2 ஒயர் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த 2 ஒயர் நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ அந்த ஒயர் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் வந்து சின்ன ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஒயர் வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ அப்படி நம்மக்கிட்ட சின்ன ஸ்க்ரூ டிரைவர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக அந்த லேடிஸ் யூஸ் பண்ணுற ஹேர் பின் இருந்தால் போதும். ஸோ அந்த ஹேர் பின் நம்ம ஈஸியாக கழட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் அந்த ஹேர் பின்னை ஹோல்ஸில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு கேபிளை வெளியே இழுத்தோம் அப்படின்னா அந்த கேபிள் வந்து அந்த டெர்மினல்லேருந்து வெளியே தனியாக கழண்டு வந்துடும். ஸோ இப்போ கழட்டியாச்சு. ஸோ இதே மாதிரி ஆப்போசிட் எண்டில் இருக்கக்கூடிய டெர்மினலில் இருக்கக்கூடிய கேபிளும் நீங்கள் தனியாக கழட்டி வெளியே எடுத்துருங்க. ஸோ டெர்மினல் கழட்டினதுக்கப்புறம் அந்த கேபிளை டியூப்லைட் ஃபிட்டிங்லேருந்து கழட்டிடுங்க. இது வந்து சோக்கில் டேரெக்டாக போய் அட்டாச் ஆகும். ஸோ இப்போ ஆப்போசிட் எண்ட்லேயும் நான் வந்து கழட்டிட்டேன். 2 டெர்மினலுமே கழட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த கேபிளை வெளியே எடுத்துடலாம். ஒன்ஸ் கேபிள் ஃபுல்லாக வெளியே எடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் அந்த சோக்கை ஃபுல்லாக கழட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ வந்து போட்டிருப்பாங்க சுற்றியும், அந்த சோக் சுற்றியும். இப்போ நான் அந்த 4 ஸ்க்ரூவையும் ஃபுல்லாக கழட்டி வெளியே எடுத்துருங்க. பின்னாடி வந்து பார்த்தோம்னா நட்டு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த நட்டை கையில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நான் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ இந்த சோக்கோட எல்லா ஸ்க்ரூவும் கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த சோக்கோட இன்புட் பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மினல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலர் கேபிள் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று கேபிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டெர்மினலில் தான் நம்ம வந்து நம்மளோட வீட்டிலேருந்து வரக்கூடிய ஃபேஸ் நியூட்ரல் சப்ளை வந்து இந்த டெர்மினலில் தான் கனெக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த சோக்லேருந்து வரக்கூடிய அந்த 2 கேபிளும் இந்த டெர்மினல்லேருந்து ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் மற்ற ஸ்க்ரூ எல்லாத்தையும் கழட்டிடுங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ஃபெயிலியர் சோக்கை ஃபுல்லாகவே கழட்டி வெளியே எடுத்தாச்சு. வெளியே எடுத்துகிட்டு இப்படி ஓரமாக வச்சுருங்க. நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஃபெயிலியர் சோக்கை வந்து எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இப்போ நம்ம வாங்கி வச்சுக்கக்கூடிய அந்த புது சோக் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃபுல்லாக பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிட்டு கேபிள் எல்லாமே லூஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோக்கில் ஒரு ரெட் கலர் ஒயர், ஒரு பிளாக் கலர் ஒயர் இருக்கும். ஸோ அந்த ஒயர் தான் வந்து இன்புட் சப்ளை, அதாவது நம்ம சுவிட்சிலேருந்து வரக்கூடிய ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் சப்ளையை இந்த ரெட் கலர் அண்ட் பிளாக் கலர் ஒயரோடு வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். த்ரூ அந்த டெர்மினல் வழியாக கனெக்ட் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்து 2 ஒயர் இருக்கும் லென்த்தியாக. அதே மாதிரி கிரே கலரில் 2 ஒயர் இருக்கும், இதுவும் லென்த்தியாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒயிட் கலர் 2 ஒயர் வந்து டியூப்லைட் ஃபிட்டிங்கோட ஒரு டெர்மினலுக்கு போயிடும், அதாவது லெஃப்ட் சைடு கனெக்ட் பண்ணிடுங்க. அடுத்தது அந்த கிரே கலர் 2 ஒயரை டியூப்லைட் ஃபிட்டிங்கோட ரைட் சைட் டெர்மினல் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ இது எந்த பக்கம் வேணால் கனெக்ட் பண்ணலாம். ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம அந்த சோக்கை ஃபிட்டிங்கோட ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்ததாக அந்த சோக்கோட ரெட் கலர் ஒயரும் பிளாக் கலர் ஒயரும் கொண்டு போயிட்டு நம்ம அந்த ஃபேஸ் நியூட்ரல் கூட கனெக்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டெர்மினலில் வந்து ஒரு டெர்மினலோட ஒரு எண்டில் வந்து கனெக்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ அடுத்ததாக இந்த சோக்கோட இன்னொரு எண்டில் பார்த்தோம்னா 4 ஒயர் இருக்கும். 2 ஒயிட் கலர் ஒயரு, அப்புறம் 2 கிரே கலர் ஒயர் இருக்கும்.
ஸோ இந்த 4 ஒயருமே ஒட்டுగా அந்த சோக் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும் ஃபிட்டிங்கில். அந்த ஹோல்ஸில் உள்ளே விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. வெளியே எடுத்ததுக்கப்புறமா ஒயிட் கலர் ஒயர் 2 ஒயரையும் இன்னும் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய டெர்மினலில் லே பண்ணி விட்ருங்க. அடுத்ததாக கிரே கலர் ஒயர் 2 ஒயரும் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய டெர்மினலில் லே பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ நான் லே பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ப்ராப்பராக லே பண்ணி விட்ருங்க. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம பல்போட அந்த 2 ஹோல்டரில் இருந்தும் ஸ்டார்டிங்கில் எப்படி ஒயர் ரிமூவ் பண்ணணுமோ அதே மாதிரி இப்போ நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட் அந்த ஹேர் பின் எடுத்து அந்த டெர்மினலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கேபிளை உள்ளே இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபில்லோ வந்து பிக்ஸ் ஆகிக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு சைடு ஹோல்டரில் கேபிள் வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. சேம் இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் ஹோல்டர் இருக்கும், ஆல்ரெடி கழட்டி வச்சுருப்போம். 2 ஒயிட் கலர் ஒயரில் வந்து லே பண்ணி வச்சுருப்போம். அந்த 2 ஒயிட் கலர் ஒயரை அந்த ஹோல்டரில் இன்சர்ட் பண்ணிடுங்க, ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா அந்த ஹோல்டரை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணணுமோ அதே மாதிரி அந்த ஃபிட்டிங்கோட வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டிங்க அப்படின்னா லாக் ஆகிக்கும். ஒன்ஸ் லாக் ஆனதுக்கப்புறம் கேபிள்லாம் ப்ராப்பராக வந்து லே பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ நம்ம சோக் ப்ராப்பராக வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அண்ட் அதுக்கப்புறமா அதோட கேபிள் 2 ஹோல்டருக்கு போகக்கூடிய கேபிளும் வந்து ப்ராப்பராக லே பண்ணி டெர்மினேஷனும் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சோக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பழைய டியூப்லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டர் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா இந்த பேலன்ஸ் சோக்குன்னு சொல்லுவாங்க, இது வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த 2 எக்யூப்மெண்ட்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த ஃபிட்டிங்லேயே எலக்ட்ரானிக் சோக் போட்டு அதில் எப்படி நம்ம ஒயரிங் பண்ணுறது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து டியூப்லைட் கனெக்ஷன் பண்ணிட்டேன். ஃபேஸ் நியூட்ரல் சப்ளை எடுத்து எலக்ட்ரானிக் சோக் கொடுத்தாச்சு. இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஸோ ஓகே, இப்போ நல்லா ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் சோக் ஃபெயிலியராக இருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் சோக் வாங்கி ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஃபிட்டிங்கே ரீப்ளேஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் என் சேனலுக்கு இருந்ததுன்னா அடுத்தடுத்து என்னால் இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.